Hi guys, welcome to Mega Milan channel. இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கௌசிகா பர்த்டேக்கு வந்து நம்ம எல்லோரும் கிளம்பி போக ரெடி ஆயாச்சு. இப்போ புழல்கிட்ட நம்ம நின்றுட்டுருக்கோம் டிராஃபிக்கு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ மினி வேன் மாதிரி இருந்தது, அதில் போயிட்டுருக்கோம் எல்லோரும். இந்த சைட்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம இங்கே இந்த சிட்டி சைட்லேயே இருக்கிறதுனால நம்ம கிராமத்துக்கெலாம் போகும்போது நல்லா பசங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த பிளேஸ்லாம் பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருந்தது. ரொம்ப லாங் ட்ரிப் வேறு. பசங்க பேசிட்டு அரட்டச்சின்னு தான் வந்துட்டு இருந்தாங்க. வண்டியில் வந்து பாட்டு போட்டுட்டு இருந்ததுனால நான் மியூட் பண்ணிட்டேன். பார்க்கறதுக்கே கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. நம்ம இங்கெல்லாம் நெருக்கமாக வீடு கட்டிடுறாங்க. அங்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் நல்லா தூரமாக இருக்குது டிஸ்டன்ஸ்லாம். பசங்க விளையாடுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் பசங்க வீட்டு உள்ளே தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் நல்லா ஃப்ரீயாக விளையாடுறாங்க. இப்போ ஃபுல்லாக இந்த சீசனுக்கு வேர்க்கடலை அந்த மாதிரி நிறைய நெல் அதெல்லாம் போட்டிருக்காங்க போல் எல்லோரும். கிழங்கு வகைகள்லாம் கூட இருந்தது போகிற வழியில். அந்த ஊர் ஃபுல்லாக நிறைய குரங்குங்க இருந்ததுங்க. அதுங்களோட அட்டகாசம் தாங்க முடியல. அந்த ஊர் ஃபுல்லாக இருக்குதுங்க குரங்குங்க. ஆனால் யாரையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. ஆனால் நம்ம கொஞ்சம் ஏமாந்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே எடுத்துகிட்டு போயிடுதுங்க. ஒரு வீட்டு மேலேயும் 2-3 குரங்குங்க இருக்குது. இங்கே பாத்திரம்லாம் கழுவுனா அங்கே வர பொருள்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கே படுத்து தூங்கிட்டு அங்கேயே இருக்குதுங்க குரங்குங்க. நல்லா சூப்பராக மரங்க இருந்தால் மரத்தில் ஒன்றும் தாவிக்கிட்டு நல்லா விளையாடிக்கிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி பிளேஸ்லலாம் இருந்தால் குழந்தைங்களுக்கு நல்லா ஈஸியாக நம்ம சாப்பாடு ஊட்டிடலாம். அங்கே பாருங்கள், அந்த குரங்கு அந்த கடை உள்ளே போயிடுச்சு. ஃபஸ்ட்டே 2 குரங்கு உள்ளே போயிட்டு சிப்ஸ் பேக்கெட்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சு. நான் லாஸ்ட் டைம் போகும்போது கூட அந்த கடை உள்ளே போயிட்டு ஒரு ஃபேண்டா பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுச்சு ஒரு குரங்கு. ஹாய் சொல்ல வா. பாருங்கள், தண்ணி டேங்காண்ட அமக்கலம் பண்ணிகிட்ருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. இவ்வளோ க்ளோஸாக பார்க்குறதுக்கு என்ன ஜூவில் தான் இட்டுன்னு போய் காமிச்சிருக்கோம். இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இப்போ வாங்க நம்ம தோட்டத்து உள்ளே போகலாம். எனக்கு அது பேர் சரியாக சொல்ல தெரியல. அந்த இடம் ஃபுல்லாக வேர்க்கடலை பயிர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை அறுவடை காலையில் பண்ணிட்டாங்க. எல்லாம் எடுத்து காய போட்டு வச்சுருந்தாங்க. 1-2 செடி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சோண்டு என் கூட வந்தவங்க எல்லாம் எங்கள் சித்தி, தங்கச்சிங்க, எங்கள் அக்கா எல்லோரும் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாலாம் பாருங்கள், அங்கே எல்லாம் அவங்க காலையிலேயே அறுவடை பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்ருக்காங்க வேர்க்கடலையை. இதுக்கப்புறம் வேர்க்கடலை எடுத்து அதை அந்த வயல்லையே காய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க போல். அவங்க எல்லாம் அந்த அறுவடை பண்ணுற அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கேயே தான் இருக்காங்க அந்த வேலை முடிகிற வரைக்கும். நல்ல வெயில், ஆனால் வெயில்லையுமே அவங்க நல்லா சூப்பராக வேலை செய்கிறாங்க.
பாருங்கள், இந்த சைடெலாம் நெற்பயிர் போட்டிருக்காங்க. இந்த சைடு வேர்க்கடலை இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே குவிச்சு வச்சுருக்காங்க அதோட செடியெல்லாம். இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன தோட்டம் இருக்குன்னு. எல்லாரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த ப்ளேஸு, நம்ம பார்க்குறதுக்கே. நடந்து போகவும் நல்லா சூப்பராக இருந்தது. இங்கெல்லாம் ஃபுல்லாக வேர்க்கடலை தான் போட்டுருந்தாங்க, எல்லாம் எடுத்துட்டாங்க எல்லோரும். ஆனால் ஒன்றுமே அங்கே நிறைய செடி அப்படியே போட்டு போயிட்டாங்க எடுக்காமல். அது இந்த மாதிரி யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்ம எடுத்தால் கூட அங்கே இருக்கிறவங்க யாரும் எதுவுமே சொல்லலை. பாருங்கள், வேர்க்கடலை செடியெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, 1-2 செடியெல்லாம். நம்ம இங்கே இந்த இடத்துலையே, இந்த சிட்டி சைட்லேயே இருந்துட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்தது. பசங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட் ஆயிடுச்சு இந்த இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக விளையாடுறதுக்கு இடம் இருந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், எங்கள் அம்மா இங்கே இருந்த செடியிலேயே அவ்வளோ செடி எடுத்துட்டாங்க. வேர்க்கடலை இவ்வளோ கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இன்னும் நிறைய எல்லாரும் எடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பூ காக்கட்டா மல்லியா இல்லை என்னன்னு தெரில, ஆனால் மல்லி மாதிரி தான் இருந்தது இதெல்லாம். அதுக்கு எல்லாம் காலையிலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது 1-2 செடி, 1-2 பூலாம் பூத்துருக்கு. இது பாருங்கள், க்ரீன் சில்லி நல்லா சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது செடி, ஆனால் நிறைய பச்சை மிளகா அதில் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. குழந்தைங்களே போய் பறிச்சிடுச்சிங்க எல்லாம். இந்த சைடு ஃபுல்லாக க்ரீன் சில்லி போட்டிருக்காங்க. எல்லாம் செடிலாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. பாருங்கள், அங்கே அப்படியே வளர்ந்துருக்கு. கோவக்காய், பாவக்காய்லாம் வளர்ந்துருந்தது. இந்த சைடு ஃபுல்லாக எல்லாரும் க்ரீன் சில்லி தான் போட்டிருக்காங்க. அவங்க அந்த சைடு ஒரு பாட்டாக முடிச்சுட்டு வராங்க அந்த அறுவடை பண்ணுறதுக்கு. இன்னும் இந்த சைடு வரல, ஃப்ரண்ட்டில் தான் அவங்க எடுத்துகிட்ருக்காங்க. நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் வந்தோம். நல்லா தான் இருந்ததுங்க அந்த க்ரீன் சில்லி. நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குது. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், க்ரீன் சில்லி தான் அவங்க அறுவடை பண்ணிவிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேர்க்கடலாம் பிடுங்கி போட்ட அந்த செடியை இந்த மாதிரி மாடுங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பசங்க இந்த செடிங்களாண்டெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க கொஞ்சம். அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அங்கே அவங்களுக்கு ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. நல்லா அந்த பாப்பாவும் அவங்க கூடயே சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தா. அவங்க ஃபுல்லாக அந்த இடத்துல ஒரே வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்தாங்க பசங்கள்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.